அறிவு வளர்கிறது, இயற்கை அழிகிறது. பகுத்தறிவு வளராத அந்த காலத்தில் மலைகளையும் மரங்களையும் ஆறு குளங்களையும் ஏன் மண்ணை கூட தெய்வமாக மதித்தான், வணங்கினான். இயற்கை அழியாமல் செழிப்பாக இருந்தது. நாகரிகம் வளர வளர மலை மரம் இவை எதிலுமே இறைவன் இல்லை என்று பகுத்தறிவு பேச ஆரம்பித்தான். அறிவு அழிவை கொண்டு வந்தது அப்போதுதான். மலைகளும் மரங்களும் ஆறு குளங்களும் அழிக்கப்பட ஆரம்பித்தது அன்றிலிருந்துதான். ஆம், அறிவு வளர்கிறது, இயற்கை அழிகிறது.